Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ எடிட்டிங் பாத்தீங்கன்னா இப்போ உங்க முன்னாடி ப்ளே ஆயிட்டு இருங்க இந்த ரெயின் டிராப் எஃபெக்ட் உள்ள வீடியோ எப்படி எடிட் பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போற அப்ளிகேஷன் வந்து ரெண்டு. ஒன்னு வந்து Alight Motion, இன்னொன்னு வந்து நோட் வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம Alight Motion ஆப்பை வந்து ஓபன் பண்ணிக்கலாம். ஓபன் பண்ணிட்டு 4:5 ரேஷியோவில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டதுக்கப்புறம் ஃப்ரேம் ரேட் வந்து 60 வச்சுக்கோங்க. 60 வச்சிட்டதுக்கப்புறம் நியூ ப்ராஜெக்ட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டதுக்கப்புறம் இமேஜஸ் அண்ட் வீடியோவில் போய்ட்டு பேக்ரவுண்டில் நீங்கள் என்ன இமேஜ் வைக்க போகிறீங்களோ அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் ரைட் சைட் 3 டாட்டை கிளிக் பண்ணி ஃபிட் ஸ்க்ரீன் அப்படின்னு இருக்கும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டதுக்கப்புறம் அந்த இமேஜை வந்து நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணுமோ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 28 to 30 செகண்ட்க்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா ஷேப் வந்து ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ரைட் சைட் 3 டாட்டை கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் அப்படின்றத கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டதுக்கப்புறமா அந்த ஷேப்போட கலரை வந்து பிளாக்குக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டதுக்கப்புறமா அந்த ஷேப்பையும் வந்து நம்ம எவ்வளோ தூரம் இமேஜை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோமோ அவ்வளோ தூரம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அந்த ஷேப்பை கிளிக் பண்ணிவிட்டு அதோட ஒப்பாசிட்டி லெவலை வந்து நம்ம கம்மி பண்ண போகிறோம். 50 to 60 ரேஞ்சில் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 50 ரேஞ்சில் வச்சுக்கிறேன். இது ஏன் ஆட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப் எஃபெக்ட் ஆட் பண்ணுறப்போ பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணதுக்கப்புறமா டெக்ஸ்ட்டு வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் என்ன சாங்கோட டெக்ஸ்ட்டு வேணுமோ அந்த சாங்கோட லிரிக்ஸை வந்து 2 சென்டென்ஸ் மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்க மேலுக்கு வரதை வந்து கொஞ்சம் பெருசாகவும் நல்லா ஒரு பெரிய ஃபாண்ட்லேயும், கீழே வர டெக்ஸ்ட்டை வந்து ஸ்மால் சைஸ்லேயும் ஸ்மால் ஃபாண்ட்லேயும் ஆட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டெக்ஸ்ட்டை வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் பேசிக் ஃபாண்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஆட் பண்ணதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்கிறத வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பெருசாக வேணுமோன்றதை பார்த்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. தேர்டாக இருக்க ஆப்ஷனை கிளிக் பண்ணி கலர் வந்து ஒயிட் கொடுத்துக்கோங்க. ஒயிட் கொடுத்துட்டு டிக் ஆப்ஷன் கொடுத்துட்டு கரெக்டாக எந்த இடத்துல வைக்கணுமோ அதை வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சிட்டதுக்கப்புறம் திரும்ப டெக்ஸ்ட் போங்க. டெக்ஸ்ட் போயிட்டு கீழே என்ன டெக்ஸ்ட் ஆட் பண்ணணுமோ அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு ஸ்மால் ஃபாண்ட் சொன்ன மாதிரி ஸ்மால் ஃபாண்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபாண்ட்டோட சைஸை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஒயிட் கலர் கொடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி அது மேலே கீழேன்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது லெஃப்ட் சைடில் வந்துட்டு ஐ சிம்பிள் இருக்கும். அதை 2 டெக்ஸ்டோட ஐ சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிட்டு மேலுக்கு ஃபர்ஸ்ட்டாக இருக்க ஷேப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டிங்கன்னா குரூப் 1 அப்படின்னு வந்துடும். இது ரெண்டும் ஒரு குரூப் அப்படின்ற மாதிரி. இதே மாதிரி வந்து நம்ம எல்லா டெக்ஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா டெக்ஸ்ட்டையும் நான் ஆட் பண்ணிவிட்டு குரூப்பாகவும் மாற்றிட்டேன். பாருங்கள், குரூப் 1, குரூப் 2, குரூப் 3 அப்படின்றது வந்து காட்டும். இதே மாதிரி தான் நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆட் எஃபெக்ட் வைக்கோங்க. ஆட் எஃபெக்ட் போயிட்டு பிளர்ன்னு இருக்கும், அதை வந்து கிளிக் கொடுத்துட்டு கேஷன் பிளர் தேர்டாக இருக்கும், அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கு அப்புறமா 150 வச்சு ஒரு ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் தள்ளிட்டு 0ல் கொண்டு வந்துக்கோங்க ஸ்ட்ரென்த்தை.
ஸ்ட்ரென்த்தை 0ல் கொண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ப்ளஸ் சிம்பிளை கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி முடியறதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கோங்க. வச்சுட்டதுக்கப்புறமா 0ல் கொண்டு வந்துக்கோங்க. 0ல் கொண்டு வந்துட்டு ஒரு ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி லாஸ்ட்டாக இருக்குல்ல, லாஸ்ட்டு இதில் வந்து வச்சுட்டு அதை வந்துட்டு என்ன பண்ணுங்கள், 150ல் வச்சுக்கோங்க. 150ல் வச்சுட்டு ஒரு ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துக்கோங்க. இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நான் சொல்கிறத விட. இப்போ கொடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த குரூப் 1A வந்து கிளிக் பண்ணுங்கள். கொஞ்சம் பிளர் ஆகி வரும், அதுக்கு தான் இந்த எஃபெக்ட் ஆட் பண்ணுறோம். குரூப் 1 கிளிக் பண்ணிட்டதுக்கப்புறமா அங்கே வந்துட்டு எஃபெக்ட் போங்க. எஃபெக்ட் போய்ட்டு 3 டாட் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணி காப்பி எஃபெக்ட் அப்படின்றத வந்து கொடுத்துக்கோங்க. இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா எல்லா எஃபெக்டையும் வந்து குரூப் 2 இருக்கா அதை வந்து கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் போய்ட்டு பேஸ்ட் எஃபெக்ட் அப்படின்றத கொடுக்க போகிறோம். இதே மாதிரி எல்லா குரூப்லேயும் வந்துட்டு ஆட் எஃபெக்ட் போய்ட்டு 3 டாட்டை கிளிக் பண்ணி பேஸ்ட் எஃபெக்ட் அப்படின்றது நம்ம ஒன்றுத்துக்கு ஆட் பண்ண வேணாம், அதுக்கு தான் வந்து நம்ம இந்த சிம்பிளாக பண்ணுறோம். இப்போ வந்துட்டு பேஸ்ட் பண்ணிட்டோம். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா எக்ஸ்போர்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க வீடியோவை வந்து நீங்கள் இப்படியே விட்டுட்டதுக்கப்புறம் வெளியிலலாம் வந்துடக்கூடாது. லாஸ்ட் வரைக்கும் முடிஞ்சதுக்கப்புறமா கீழே வந்து சேவ் அப்படின்னு கேட்கும், அதை கொடுத்தா தான் உங்கள் கேலரியில் சேவ் ஆகும். சேவ் ஆனதுக்கப்புறமா நம்ம நோட் ஆப் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். நோட் ஆப்போட டவுன்லோட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்டர்ஃபேஸு இதில் வந்துட்டு என்ன பண்ணுங்கள், ரேஷியோ வந்துட்டு இங்கே கஸ்டம் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கீழே இருக்கிறதுல வந்து 1080 350 அப்படின்றத வந்து செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கீழே இருக்க ஸ்ட்ரென்த்தை வந்து 60க்கு கொண்டு போயிடுங்க. அதுக்கப்புறமாட்டி ரெவ்யூ ரெசல்யூஷன் வந்து 25%ல் வச்சுக்கோங்க. வச்சிட்டதுக்கப்புறமா அங்கே வந்து செட்டிங் சிம்பிள் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இது வந்து க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு மீடியாவுக்கு போங்க. வீடியோவில் போயிட்டு நம்ம அலைட் மோஷனில் எடிட் பண்ண அந்த வீடியோவை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி அசஸ் ஸ்டோர் போயிட்டு க்ளோ ஸ்கேன் அப்படின்றது 3rd ஆப்ஷனாக இருக்கும், அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும், கிளியராக பார்த்தா தான் புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா ஒன்றுமே புரியாது, கிளியராக பாருங்கள். இப்போ வந்துட்டு ரேடியஸ் லெவலில் வந்துட்டு 1.7 அதுக்கு மேலே நான் வந்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கீழே ஸ்கேட்டரிங் இருக்குது, அதையும் வந்து நான் 7 பாயிண்ட்டுக்கு மேலே வந்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ எவல்யூஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. எவல்யூஷனை கிளிக் பண்ணிட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துடுங்க. வந்ததுக்கப்புறம் ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டுக்கு கொண்டு போயிட்டு ஒரு ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. எவல்யூஷனோட ரேட்டிங் வந்துட்டு நீங்கள் 40க்கு மேலே வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு இன்டென்சிட்டி அப்படின்னு இருக்கா, அந்த இன்டென்சிட்டியோட லெவலை வந்துட்டு 1.5க்கு வச்சுக்கோங்க. இப்போ வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் க்ளோ கலர் அப்படின்னு இருக்கா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த டேபை கிளிக் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ வந்துட்டு ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கலரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரெட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். ரெட் கலர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ரிலீக்ஸ் எங்கே வருதுன்னு பார்த்துக்கோங்க. அப்படியே ட்ராக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு காட்டும். நெக்ஸ்ட்டு ரிலீக்ஸ் எங்கே வருதோ அங்கே வந்து ஒரு ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வருதா, இப்போ நான் வந்துட்டு ஒரு ப்ளஸ் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இதை கிளியராக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் நெக்ஸ்ட் கலர் எப்படி சேஞ்ச் பண்ணணுன்ட்டு. ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே கிளியராக பார்த்துட்டே வாங்க. ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துட்டேன்னா அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி லைட்டாக தள்ளி திரும்ப ஒரு ப்ளஸ் சிம்பிளை கொடுங்க. கொடுத்துட்டதுக்கப்புறம் கலரில் போயிட்டு நெக்ஸ்ட் கலர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த லைன் எங்கே முடியுதுன்னு பாருங்கள், ரிலீக்ஸு கரெக்டாக அங்கே ஒரு ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க.
ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு அதுலேருந்து கொஞ்சம் லைட்டாக தள்ளி ஒரு ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு கலரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா ரிலிக்ஸ்க்கும் நம்ம இதே மாதிரி தான் பண்ணுவோம். நீங்கள் கொஞ்சம் மாற்றினாலும் ஒரு மாதிரி ஆகிடும். கொஞ்சம் ஒரு 2-3 தடவை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் எல்லா ரிலிக்ஸ்க்கும் வந்துட்டு கலர் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. மெதுவாக வந்து நிதானமாக பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக பண்ண முடியும். நீங்கள் வந்துட்டு ஃபாஸ்ட்டாக பண்ணிங்கன்னா லைட்டாக மிஸ்டேக் ஆச்சுனாலும் வீடியோ ஃபுல்லாகவே ஒரு மாதிரி ஆகிடும். இதே மாதிரி எல்லா கலரும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிஃப்ரெண்ட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க ஒரு லிரிக்ஸ்க்கும். அப்போ தான் கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ரிலிக்ஸ்க்கும் வந்து நம்ம கலர் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணதுக்கப்புறமா அந்த டைமர் மாதிரி இருக்கா, அதை வந்து நீங்கள் ட்ராக் பண்ணி பாருங்கள் கலர் கரெக்டாக செட் ஆகிருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறமா மேலுக்கு வந்து அந்த க்ளோ ஸ்கேன் அப்படின்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டேப் வந்து க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம இன்னும் ஒன்று ரெயின் எஃபெக்ட்டும் ஆடியோவும் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா அசஸ் ஸ்டோர் போய்க்கோங்க. அசஸ் ஸ்டோர் போனீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது. லேயர் 2 ஆஃபில் இருக்கும், அதை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு பிளர் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு 0.1 வந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்துட்டு இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் பிளர்ராக வேணும்னா 0.2 வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே மேக்ஸிமம் வைக்காதீங்க. பிளர் டைப் போய்ட்டு கிளாஸில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு ரெயின் ட்ராப் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டேப் க்ளோஸ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப் எஃபெக்ட் ஆட் ஆகும். ஆட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆடியோவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா இங்கே ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா செகண்டாக வந்துட்டு எக்ஸ்போர்ட் அப்படின்னு இருக்கும், அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க.
ப்ளே பட்டனை கொடுங்க. ப்ளே பட்டனை கொடுத்ததுக்கப்புறம் எக்ஸ்போர்ட்டிங் ப்ராஜெக்ட் அப்படின்னு கேட்கும். நீங்கள் வந்து நோட் ஆப்பை க்ளோஸ் பண்ணிங்கன்னா வந்துட்டு வீடியோ எக்ஸ்போர்ட் ஆகாது. க்ளோஸ் பண்ணக்கூடாது, வெயிட் பண்ணி ஸ்லோவாக தான் வந்துட்டு எக்ஸ்போர்ட் ஆகும். அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். We will meet you in the next video. Bye bye.